You said never let me go. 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 அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஹேவல்ஸ் லாய்டுடைய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மாடல். இந்த மாடல் ஒரு ஹெவி மாடல். ஆக்சுவலி ஹெவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான கூலிங்கை ரொம்ப வேகமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் கொடுக்கறது தான் ஹெவி மாடல் சொல்லுவோம். அந்த வகையான ஒரு மாடல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்க. அண்ட் இந்த மாடலில் என்னென்ன யூனிக்கான முக்கியமான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாடலோட முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாடல்ல இருந்து கிடைக்கிற ஏர் த்ரோ. ஒரு ஏசி நம்ம எதுக்காக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஏர் த்ரோ, ரூம் ஃபுல்லா ரொம்ப சீரான வேகத்தை கிடைச்சாகணும், ரொம்ப வேகமாகவும் கிடைச்சாகணும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏர் த்ரோ கிட்டத்தட்ட 15 மீட்டர் வரைக்கும் இதெல்லாம் ஏர் த்ரோ கொடுக்க முடியும். நம்ம ஃபீட் கணக்காக மாற்றி பார்த்தோம் அப்படின்னா 45 ஃபீட்ல இருந்து 46 ஃபீட் வரைக்கும் இதெல்லாம் ஏர் த்ரோ கொடுக்க முடியும். இந்த அளவுக்கு ரொம்ப லென்த்தியான ஏர் த்ரோ கொடுக்க ஒரு மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஹேவல்ஸோட இந்த லாய்ட் மாடல் தான். அண்ட் இன்னொரு அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாடலோட ஏர் த்ரோ 4-வே கூலிங் ஸ்விங்கோட வர ஆரம்பிச்சு. ஏன்னா இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா மட்டும் கூலிங் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, கார்னர்ல நமக்கு கூலிங் கிடைக்கிறது ரொம்ப லேட் ஆகும். பட் இந்த ஹெவி மாடலை பொறுத்த வரைக்கும் இதோட லெஃப்ட் அண்ட் ரைட் சைட்லையும் இதாவே ஆட்டோமேட்டிக்கா ஸ்விங் பண்ண முடியும். அதனால கூலிங் எஃபிஷியன்சி உங்களோட ரூம் ஃபுல்லா சரௌண்டிங் கூலிங் மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இதுல இருக்க இன்னொரு அட்வான்டேஜஸ் என்ன, ரூமை சுத்தமா வைக்கிறதுக்காக இதுல PM 2.5 ஃபில்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த PM 2.5 ஃபில்டரோட முக்கியமான அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளோட ரூம்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ரொம்ப மைனூட்டான டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ஈவன் மைக்ரோப்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த ஏசியோட முக்கியமான வேலையில ஒண்ணு ரூம் எப்பவுமே சுத்தமா வச்சுக்கிறது தான். ஸோ இது அந்த 2.5 மைக்ரான் சைஸ் உள்ள பார்ட்டிகல்ஸையும் இந்த ஏசியால அரெஸ்ட் பண்ண முடியும். அண்ட் இன்னொரு பெரிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடலோட இன்டோர் யூனிட்ல கொடுக்குற எவாபரேட்டர் காயில் கிரீன் கலர் ஃபின்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஆன்டி பாக்டீரியல் கிரீன் கோட்டிங் ஃபின்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரூம்ல உள்ள காத்து உள்ள செக் பண்ணும்போது அந்த காத்துல மைக்ரோப்ஸ் இருந்தா அது இந்த ஃபின்ஸ்ல ஃபங்கஸ் ஆகாம இதால தடுக்க முடியும். அண்ட் இந்த ஏசியோட அவுட்டோர் யூனிட் யூஸ் பண்றது கோல்டன் ஃபின் கண்டென்சர் காயில். ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்க்கும்போது, என்னதான் வெளியில உப்பு காத்து இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, இதோட கண்டென்சர் காயிலுக்கு எந்த வகையிலுமே டேமேஜஸ் வராது. அண்ட் அதே மாதிரி இதுல யூஸ் பண்ற கண்டென்சர் காயில் ஆகட்டும், அப்படின்னா எவாபரேட்டர் காயில் ஆகட்டும், எல்லாமே வந்து ஆன்டி கரோஷன் கோட்டிங்கோட வரும். சில வீடுகளுக்கு பக்கத்துல வந்து சாக்கடை மாதிரியோ காவா மாதிரியான சில நீர்நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி சமயத்துல சில மாடலோட காப்பர் டியூப், ரொம்ப சிம்பிளான காப்பர் டியூப் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே ஈஸியா ஹோல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். கேஸ் லீக்கேஜ் தேவையில்லாம நமக்கே தெரியாம ஆயிட்டு. பட் இந்த மாடல்ல ஆன்டி கரோஷன் கோட்டிங் கொடுக்கறதுனால நமக்கு அந்த பிரச்சனையும் வராது. அண்ட் இன்னொரு பெரிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடலுக்கு நம்ம மொத்தம் 5 வருஷம் ஆல் காம்பனன்ட்ஸ் வாரண்டி தரோம். ஒரு ஏசி வாங்குறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பட் அந்த ஏசில அடிக்கடி பிரச்சனை வரும்போது அந்த ஏசியை ஏன் வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தலைவலியா மாற ஆரம்பிச்சிடும். பட் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நம்ம 5 வருஷம் ஆல் காம்பனன்ட்ஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த ஏசியில இருக்க கம்ப்ரஸர், கண்டென்சர், எவாபரேட்டர் காயில், ஃபேன் மோட்டார், ப்ளோவர் மோட்டார், PCB போர்டு, ஈவன் ஸ்விங் பண்ற ஸ்விங் மோட்டார், ஸோ எல்லாத்தையுமே நம்ம அந்த 5 வருஷம் காம்பனன்ட்ஸ் வாரண்டி கொடுக்கணும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கும்போது உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ்க்கு எந்த ஒரு ஹெட்க்கும் வரதுக்கு சான்சஸ் கிடையாது. அண்ட் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் டர்போகூல் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு மதிய நேரம் வெளியில இருந்து உள்ள வரும், ரூமுக்குள்ள ரொம்ப வேர்வையா இருக்கும், புழுக்கமா இருக்கும். அது மாதிரி சமயத்தில் நீங்க ஏசி ஆன் பண்ணீங்கன்னா இதுல ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு ஃபுல் கூலிங் ரீச் பண்றதுக்காக இந்த மாடல்ல டர்போகூல் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு ஃபீச்சர்ஸ் உள்ள இந்த மாடல் நம்மளோட ஹேவல்ஸோட லாய்ட் மாடல். அண்ட் இந்த மாடலோட வாரண்டி 5 years. And first 1 year all components warranty with comprehensive warranty வந்துரும். And first year நம்ம 3 general service கொடுத்துருக்கோம். Thank you.